ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் சான் பேசுகிறேன். கைஸ், நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்து வீடியோக்குள்ளே வந்துருப்பீங்க. எஸ், ஆமாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கேமராவை யூஸ் பண்ண போகிறோம் நம்மளோட ஹெல்மெட்டில் அப்படின்னா அது வந்து எப்படி மவுண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அண்ட் தென் வந்து எக்ஸ்டர்னல் மைக் யூஸ் பண்ண போகிறோம் நம்ம ஆக்ஷன் கேமராக்கு அப்படின்னா அந்த எக்ஸ்டர்னல் மைக்கை வந்து எப்படி ஹெல்மெட்குள்ளார செட்டப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ கேட்கலாம் கைஸ், நீங்கள் ஏன் வந்து எக்ஸ்டர்னல் மைக் யூஸ் பண்ணலாம், நார்மலாக வந்து ஒரு ஆக்ஷன் கேமராவை வந்து அப்படியே ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நார்மலாக வந்து ஒரு மைக்கை வந்து அப்படியே ஹெல்மெட்டில் அட்டாச் பண்ணிவிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விண்ட் நாய்ஸு அண்ட் தென் வந்து சரௌண்டிங் நாய்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதனால் நம்ம பேசுகிறது வந்து சுத்தமாக கேட்கவே கேட்காது. மேக்ஸிமம் ஒரு 60+ கிலோமீட்டர் ஸ்பீடெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா வந்து நம்ம பேசுகிறது சுத்தமாக கேப்சரே ஆகாது. வெறும் விண்ட் பிளாஸ்டிங் அந்த நாய்ஸ் தான் இருக்கும். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன செட்டப் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய ஹெல்மெட்டில் எப்படி வந்து கேமராவை மவுண்ட் பண்ணியிருக்கேன், அண்ட் தென் வந்து என்னோட அந்த மைக்கோட ஆல்ட்ரேஷன் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டில் காட்டுறேன். ஓகே கைஸ், நம்ம வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நான் உங்களுக்கு வந்து மல்டிபிள் க்ரூசிங் ஸ்பீடில் வந்து செட்டப்ஸோட காட்டுறேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செட்டப் பண்ணாத ஒரு மைக்கையும் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஆடியோ சாம்பிள் காட்டணும் இல்லைங்களா, செட்டப் பண்ணலான்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயமும் பார்க்கலாம். ஓகே கைஸ், இப்போ ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் பண்ண மைக்கில் வந்து பார்த்திங்கன்னா வைசர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 40+ கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஆடியோ சாம்பிள் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் ஸ்லோ ஸ்பீடில் போனாலும் சரி, ஹை ஸ்பீடில் போனாலும் சரி, அந்த விண்ட் பிளாஸ்டிங்கோட நாய்ஸ் வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ அதுதான் வந்து அதுக்காக தான் நம்ம இந்த ஆல்ட்ரேஷனே பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 50+ இருக்கேன். நான் இன்னமும் வந்து க்ரூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வைசர் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. நான் இன்னும் வைசர் க்ளோஸ் பண்ணல, வைசர் ஓப்பனில் இருக்குது. ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருந்த மைக்கில் நான் பேசிகிட்டு இருக்கேன். வாய்ஸ் சாம்பிள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்து நம்ம இன்னும் 100+ கூட நம்ம க்ரூஸ் பண்ணலாம். ஒன்றும் விண்ட் பிளாஸ்டிங் கண்டிப்பாக இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ட் பிளாஸ்டிங் இல்லாமல் ஆல்மோஸ்ட் ஒரு 80-90+ கிலோமீட்டர் ஸ்பீட்லேயும் வந்து உங்களுக்கு விண்ட் பிளாஸ்டிங் இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்கும் கைஸ். ஓகேங்களா, நான் இதே வந்து வைசரை க்ளோஸ் பண்ணிட்டு நான் இதே ஸ்பீடில் வாய்ஸ் சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். வைசரை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 100+ இருக்குது. ஆடியோ சாம்பிள் இந்த மாதிரி தான் இருக்கும். வைசரை க்ளோஸ் பண்ணிகிட்டே வந்து நம்ம ஸ்லோ ஸ்பீடில் கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம். அந்த வாய்ஸ் சாம்பிளும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா நான் குறைச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு 60+ இருக்குது இப்போது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அவுட்புட் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த விண்ட் பிளாஸ்டிங் இல்லாமல் நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணது தான். ஓகேங்களா கைஸ், நான் உங்களுக்கு இந்த ஆல்ட்ரேஷன் பண்ண மைக்குக்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணாத மைக்குக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றது காட்டணும் இல்லைங்களா. நார்மலாக ஹெல்மெட்டில் அட்டாச் பண்ணி நம்ம கேப்சர் பண்ணால் கரெக்டாக வராதுன்னு நான் சொல்லியிருந்தேன். விண்ட் நாய்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பிளையும் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு நான் 2 மைக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக் வந்து பார்த்திங்கன்னா நான் செட்டப் பண்ணி வச்சுருந்த மைக்கு நான் இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன் என்னோடய ஆக்ஷன் கேமராலேருந்து. இப்போ நான் இந்த மைக்கை வந்து நான் பின் பண்ண போகிறேன். ஓகேங்களா ப்ளஸ் ஆல்ரெடி செட்டப் பண்ணி வச்சுருந்த மைக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது பேர் வந்து டிஆர்எஸ் கன்வெர்ட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இது போட்டால் தான் வந்து நம்மளால் வந்து கோப்ரோவோட அடாப்டரில் ஆடியோ வந்து கேப்சர் பண்ண முடியும் நார்மல் லெவலியர் மைக் யூஸ் பண்ணி. பட் ஆனால் இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் ஹார்ட்வேர்ஸு. நான் இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஜஸ்ட்டு கேமரா மவுண்டிங் அண்ட் தென் வந்து அந்த எக்ஸ்டர்னல் மைக்கோட விண்ட் நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கான செட்டப் இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, ஸோ நான் இதை வந்து இப்போது கரண்ட்டு பின்னோட அட்டாச் பண்ணிடுறேன். கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணாத நார்மல் ஒரு லெவலியர் மைக்கை வந்து அப்படியே வந்து ஆக்ஷன் கேமராவோட மவுண்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படியே ஹெல்மெட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 40+ போயிட்டுருக்கேன். விண்ட் நாய்ஸு அந்த சரௌண்டட் நாய்ஸ்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு அவுட்புட் தான் இருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணி காட்டுறேன். வைசர் ஓப்பனில் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நான் பேசிட்டு வைசர் ஓப்பனில் இருக்குது. அதே ஸ்பீட்லேயே வந்து நான் உங்களுக்கு வைசரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு கைஸ். இப்போ அதே மாதிரி ஹை ஸ்பீட்லேயே வந்து நான் 120+ போயிட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணாத மைக்கில் அப்படியே வந்து வைஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருக்கேன் கைஸ். இப்போ அதில் வந்து நம்ம ஸ்லோ பண்ணி கேட்டு பார்ப்போம். ஆஹா, மாடு குறுக்கு வந்திருக்கு போல இருக்குது. ஓகே கைஸ், இப்போ எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணாத மைக்கில்
வைசரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஸ்பீடில் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆடியோ சாம்பிள் தான் இருக்கும். ஓகே கைஸ், நான் இப்போ வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணாத மைக்கை வந்து டிட்டாச் பண்ணிவிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ண மைக்கை வந்து மறுபடியும் அட்டாச் பண்ணியிருக்கேன். கைஸ், நீங்கள் வந்து அந்த வாய்ஸ் சாம்பிள்ஸ்லாம் கேட்டிருப்பீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ண மைக்குக்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணாத மைக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக தான் வந்து அந்த செட்டப்ஸ்லாம் பண்ணுறது. ஓகே, வாங்க நம்ம டேரெக்டாக வந்து அந்த செட்டப் எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ பார்க்க போயிடலாம். ஓகே கைஸ், நீங்கள் வந்து இப்போது அந்த ஆடியோ சாம்பிள்ஸ் வந்து கேட்டிருப்பீங்க. நான் ட்ரைவ் பண்ணிகிட்டே வந்து பேசிகிட்டு வந்தேன், அந்த லைவ் ஆடியோ வந்து கேப்சர் பண்ணேன். ஸோ அந்த சாம்பிள்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த சாம்பிள்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து ஒரு மைக் செட்டப்பை வந்து நம்ம ஹெல்மெட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான ஒரு அவுட்புட் வந்து கிடைக்க சான்ஸ் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதுனால வின் நாய்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஈவன் வந்து மைக்கும் ஹெல்மெட்டும் வந்து உள்ளே இருக்கிறதுனால அந்த எக்கோ இந்த மாதிரி சம் இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்மளால் ப்ராப்பராக வந்து ஆடியோ வந்து கேப்சர் பண்ண முடியாது அப்படின்னு, சரிங்களா? ஸோ இப்போ அந்த மைக் செட்டப் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 10 விஷயம் இருந்தால் போதுங்க. அந்த 10 விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் திங் ஹெல்மெட், அது மேண்டேட்டரி தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்சில் வந்து எதுக்காக அப்படின்னா, அது வந்து ஒரு மோல்டு மாதிரி ரெடி பண்ணுவோம், அதுவும் சொல்கிறேன் எதுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து மவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்ஷன் கேமரா வந்து அதெல்லாம் வந்து மவுண்ட் பண்ணுவோம், அந்த மவுண்ட்டில் தான், ஓகேங்களா? அது 3M டேப்பு. 3M டேப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா டியூவல் சைட் 3M டேப்பு, அதையும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோம் இருக்குது, அண்ட் தென் பலூன் வந்து இப்போ இங்கே இல்லை, பட் பலூன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் அது எதுக்காக எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். அண்ட் தென் வந்து ஒரு நார்மல் எலக்ட்ரிக் டேப் எடுத்துக்கோங்க, ஒரு நார்மல் எலக்ட்ரிக் டேப்பு. அண்ட் தென் சிசர் எதுக்காகனா நம்ம அந்த ஃபோம் கட் பண்ணுறதுக்காக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குழந்தைங்க யூஸ் பண்ணுற அந்த மிக்கி மவுஸ் மாஸ்க் இருக்குது இல்லைங்களா, மிக்கி மவுஸ் மாஸ்க்கு இல்லை மங்கி மாஸ்க்கு, டியர் மாஸ்க்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ஒரு ஹேர் மாதிரி ஒரு பார்ட் இருக்கும். ஸோ அந்த டேப் மாதிரி இருக்கும், அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப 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 மெயின் பார்ட்டு நம்ம இந்த செட்டப்பில். ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த ஹெல்மெட் மைக் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டாக வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி பண்ணலாம். ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு அண்ட் தென் மவுண்ட்டு. ஸோ மவுண்ட் வந்து எப்படி ஹெல்மெட்டில் ஃபிட் பண்ணணும் அப்படின்றது ஒரு பார்ட்டு. அண்ட் செகண்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைக் செட்டப்பு, அந்த மைக்கில் வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றது. ஸோ 2 பார்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட்டை வந்து ஹெல்மெட்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஹெல்மெட் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து எம்சில் வந்து இப்போ என்கிட்ட இல்லை, நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டுறேன். எம்சிலில் வந்து பார்த்திங்கன்னா 2 கெமிக்கல் வரும், 2 பேக்கில். ஒரு அந்த எம்சில் பாக்ஸ்க்குள்ளே 2 பேக் இருக்கும். அந்த 2 பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஒயிட் கலர் இருக்கும், அந்த ஒன்று பிளாக் கலர் இருக்கும். இப்போ என்கிட்ட எம்சில் இருந்தால் நான் சப்பாத்தி மாவு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ப்ளீஸ் டோன்ட் மைண்ட், இது வந்து நீங்கள் எம்சிலாக நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த 2 கெமிக்கலையும் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பிளாக் கலரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் கைஸ். ஸோ அந்த பிளாக் கலரில் கிடைச்ச உடனே அதை வந்து என்ன பண்ணிங்க அப்படின்னா அதை ரொட்டேட் பண்ணி நீங்கள் ஹெல்மெட்டில் வந்து இந்த இடத்துல நான் வந்து மைக் செட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த சர்ஃபேஸில் மைக் செட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மோல்டிங்கை அந்த எம்சியில் போடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி எம்சியில் வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிடுங்க மவுண்ட்டை எடுத்து. ஸோ மவுண்டில் இருக்கிற அந்த 3M ஸ்டிக்கரை பிக்க வேணாம் இப்போதைக்கு. இப்படி ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க, தேவை கிடையாது. 1/2 hour அப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒரு மோல்டை வந்து நீங்கள் ஹெல்மெட்லேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி புல் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஸோ ப்ராப்ளம் இல்லை. அந்த மோல்டு வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கர்வியாக இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3M ஓட்டின அந்த இடத்தோட இதுவாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி அந்த ரிமூவ் பண்ணிவிட்டு இதையுமே வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா அந்த மோல்டில் 3M டேப்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு, நான் இப்போ ரிமூவ் பண்ணலை, நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ அதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் இருக்கிற சர்ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆஸ் பர் ஹெல்மெட்டில் இருக்கிற அந்த கர்வி கிடச்சிருக்கும், ஓகேங்களா? இப்போ தான் வந்து நமக்கு அந்த 3M டேப் டபுள் சைட் டேப் வந்து வேணும். ஸோ இப்போ இது வந்து நம்மளோட செட்டப் வந்து இப்போ இப்படி இருக்குது. ஸோ இப்போ வந்து அந்த 3M டபுள் சைட் டேப் இருக்குது இல்லைங்களா, அதில் இப்படி வச்சு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த டேர்ல் சைடு இருக்குது இல்லைங்களா, அந்த பின்னாடி இருக்கிற அந்த பக்கத்தை வந்து எடுத்து நீங்கள் ஹெல்மெட்டில் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பின்னாடி இருக்கிற அந்த பக்கத்தை வந்து எடுத்து நீங்கள் ஹெல்மெட்டில் பேஸ்ட் பண்ணிடுங்க.
நீங்கள் ஹெல்மெட்டில் பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓவரால் மவுண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நான் இந்த செட்டப் வந்து ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன் என்னோடய ஹெல்மெட்டில். நான் அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது வந்து ஆக்சுவலாக வீடியோக்காக இந்த டெய்லி யூஸ் ஹெல்மெட்டில் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நான் அந்த ஒரிஜினல் செட்டப் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகே, இதுதான் கைஸ் நான் யூஸ் பண்ணுற அந்த ரைடிங் ஹெல்மெட்டு, எம்டி ஹெல்மெட்டு. ஸோ நான் இந்த கியர்ஸ் பற்றின ஒரு தனி வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா போய் கார்ட் கொடுக்குற மேலே பாய்ப்பாக செக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அந்த வீடியோவையும். ஸோ அதுவுமே வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ தான். ஓகே கைஸ், இப்போது இந்த மவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இருக்கும். ஓகேங்களா, இப்போது நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். மவுண்ட்டுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3M டேப் இருக்குது. அந்த 3M டேப் வந்து நம்ம மோல்டில் பேஸ்ட் பண்ணியிருக்கோம். மோல்டுக்கு பின்னாடி ஒரு 3M டேப் இருக்குது. அந்த 3M டேப் வந்து ஹெல்மெட்டோடு அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மோல்டு ரெடி பண்ணுற ஒரே ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹெல்மெட்டில் இருக்கிற அந்த சேம் கர்வை வந்து நம்ம அந்த மோல்டில் கொண்டு வந்துடுறோம். ஓகேங்களா, ரெடி பண்ணி ஒரு மோல்டாக கொண்டு வந்துட்டு அதை வந்து நம்ம 3M டேப் வச்சு அட்டாச் பண்ணிடுறோம். ஸோ இப்போ வந்து நமக்கு எந்த ஒரு ஜர்க்கும் இல்லாமல் அந்த சர்ஃபேஸ் வந்து கிளியராக வந்து நம்மளால் ஆக்குபை பண்ண முடியும் பேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து மோல்டிங் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஹெல்மெட்டோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. மைக் செட்டப்போட ஃபர்ஸ்ட் பார்ட் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா, அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மைக் செட்டப்புக்கு போகலாம். இதில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணியிருக்கேன், பலூனு. அது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே இப்போ இருக்காது பலூன். ஓகேங்களா, ஓகே கைஸ், இப்போ நீங்கள் வந்து மைக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மல் லேவிலியர் மைக் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லேவிலியர் மைக் தான். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களோட ஹெட்ஃபோன்ஸ் கூட நீங்கள் மைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது என்னோடய செட்டப்பில் வந்து ஹெட்ஃபோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த லேவிலியர் மைக்கில் வந்து நான் வ்ளாக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற மைக்கு. பட் இருந்தாலும் எனக்கு அந்த ஹெட்ஃபோன்லேயே வந்து நல்ல அவுட்புட் இருக்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆஸ் ஆஃப் நோ. ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு மைக் எடுத்துக்கோங்க. மைக் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபோம் எடுத்துக்கோங்க. இந்த ஃபோம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு சாம்பிளுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஸோ கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி பாக்ஸ் பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணி அதில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. இப்படி இந்த ஹோல் போட்டு ஆல்ரெடி லேவிலியர் மைக்காக இருந்தால் இந்த மாதிரி இருக்கிற ஸ்பாஞ்ச் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இது அந்த அளவுக்கு தேவைப்படாது. அந்த மைக் இருக்குது இல்லைங்களா, மைக்கை வந்து உள்ளே வச்சு புஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து டவுட் இருக்கலாம், எதுக்காக இந்த ஃபோம் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஃபோம் செட்டப் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபோம் செட்டப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைனலாக வந்து நம்மளோட ஹெல்மெட்டில் வந்து இந்த மைக்கோட இந்த ஒரு பார்ட்டை தான் வந்து நம்ம ஃபெவிக்விக் இல்லைனா டேப் போட்டு ஹெல்மெட்டில் வந்து அட்டாச் பண்ணுவோம். எப்படின்னா இது வந்து ஒரு மூவபிள் எலமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மைக்கில் போய் டச் ஆகிட்டே இருக்கும்போது, காற்று படும்போது டச் ஆகிட்டே இருக்கும்போது ஃபாஸ்ட்டாக படுது அப்படின்னா டப் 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 அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த சவுண்ட் வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இந்த ஃபோம் செட்டப் பண்ணுறோம் நம்ம. ஓகேங்களா, இந்த மாதிரி ஃபோம் வச்சுட்டு நீங்கள் இதில் இந்த இடத்த வந்து நீங்கள் டேப் போட்டு அந்த எலக்ட்ரிக் டேப் இருக்கு இல்லைங்களா, இதை போட்டு கவர் பண்ணிடுங்க. இதை கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பலூன் எடுத்துக்கோங்க. பலூனை எடுத்து ஃபுல்லாக இப்படி கவர் பண்ணிவிட்டு அதையுமே வந்து செல்லோ டேப் போட்டு மேலேயும் கீழேயும் நல்லா ஒட்டிடுங்க. அந்த பலூன் செட்டப் எதுக்காக அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோம் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட ஹெல்மெட்டில் பட்டு தேய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தேயாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பலூன் செட்டப். நான் அது எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இது வந்து நான் யூஸ் பண்ணுற அந்த ஹெட்செட் மைக்கு, நார்மல் ஹெட்செட் தான். அதில் இருக்கிற மைக்கை வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ஃபோம் வச்சுருக்கேன். ஃபோமுக்கு மேலே பலூன் வச்சு செல்லோ டேப் அடிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டில் படும்போது தேயாது. ஸோ அந்த சவுண்டும் வராது அந்த உள்ளே இருக்கிற அந்த ஃபோமால். ஓகேங்களா, ஸோ இந்த செட்டப் முடிஞ்சிச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் தான் வந்து மெயின் பார்ட் கைஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுற ஒரு மாஸ்க்லேருந்து நம்ம எடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து கிடைக்குது, இது ஒரு பர்பஸாகவே கிடைக்குது, ரோட் பிராண்டில் கிடைக்குது. பட் ஆனால் அது வந்து ரேட் ரொம்ப அதிகம். பட் உங்களால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் அதை அஃபோர்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிம்பிள் அந்த மாஸ்க்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. மாஸ்க்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச அந்த மைக் செட்டப்பில் வந்து ஃபுல்லாக வந்து இப்படி நல்லா wrap பண்ணுங்கள். உங்களால் எந்த ஒரு ஸ்பேஸும் இக்னோர் பண்ணாமல் எல்லாத்தையுமே அந்த மைக் ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு இது ரிமூவ் ஆகாமல் வெளியே வராமல் இருக்கணும். ஸோ அதனால் ஒரு சின்னதாக ஒரு டேப் மட்டும் போட்டு இந்த ஒரு செட்டப் வச்சுக்கோங்க கைஸ். இவ்வளோ தான். ஸோ எவ்வளோ விண்ட் நாய்ஸ் வந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு சர்ன்னு வர சவுண்ட் வந்து வராது சுத்தமாக இது போடுறதுனால. இதுதான் வந்து ரொம்ப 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 மெயின் பார்ட். இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் மோட்டோ விளாகிங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயம் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஸோ அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை ஹெல்மெட்டோட சின்னதை வந்து ஃபிட் பண்ணிடுங்க.
ஃபிட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இந்த சின்ன இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல இதுக்குள்ளார வந்து மைக் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக மவுத்துக்கு முன்னாடி வச்சுருங்க, கொஞ்சம் சைடில் சின்னில் அப்படி வச்சுட்டிங்கன்னா ரிமைனிங் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ள பேடிங்குள்ளே நல்லா செட் பண்ணிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எக்ஸ்ட்ரா வர ஒயர்ஸ் எல்லாம் இதை வந்து என்ன பண்ணிங்கன்னா நம்ம ஆக்ஷன் கேமராவில் அட்டாச் பண்ண போகிறோம். ஆனால் பட் இந்த ஒயரிங்கில் வந்து ஒரு சின்ன மெயினாக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோல்டிங் வந்து இருக்கக்கூடாது கைஸ். இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஹார்ட் ஃபோல்டிங் இருக்கக்கூடாது எந்த இடத்துலையும் ஒயரில். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து கேப்சர் ஆகாமல் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அண்ட் தென் வந்து ஆடியோ கூடவே வந்து எப்பயுமே வந்து அப்படின்ற ஒரு சைலண்ட்டான ஒரு சவுண்டு, வாட்டர் ஃபால் சவுண்ட் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஃபோல்டிங் இல்லாமல் இருக்கணும். அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் உள்ளே வந்து ரேப் பண்ணும்போது, ஒயரை ரேப் பண்ணும்போது அந்த விஷயம் இருக்கணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் கைஸ். நீங்கள் சாம்பிள் கேட்டிருப்பீங்க, நான் அந்த ஆடியோவோட அவுட்புட் வந்து நான் எப்படி கொண்டு வந்தேன், என்னோடய மைக் செட்டப் வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், see you on next video. Tata, bye bye.